உங்களுக்கு ரொம்ப நாளா வறட்டிருமல் இருக்கா? அதாவது சளி இல்லாம வெறும் இருமல் மட்டும் இருக்கா? அது கூட சேர்ந்து லைட்டா மூச்சு வாங்குற மாதிரி இருக்கா? இது எந்த டெஸ்ட் பண்ணாலும் நார்மலா இருக்கு டாக்டர். எக்ஸ்ரே பண்ணி பார்த்துட்டேன், நார்மல்னு சொல்லிட்டாங்க. ஆஸ்மான்னு சொல்லி மருந்து கொடுத்து பார்த்தாங்க, அப்பயும் இது கியூர் ஆகல. டிபின்னு சில டாக்டர்ஸ் எனக்கு டயக்னோஸ் பண்ணி டிவி மருந்து கொடுத்துட்டாங்க, அப்பயும் சரியாகல. இந்த இருமல் நிக்கவே இல்லை அப்படின்னு நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு விஷயமே இத ட்ரிகர் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது என்ன மாதிரியான கண்டிஷன் பாத்தீங்கன்னா, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நுரையீரல் நோயா கூட இருக்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபங்கஸோ இல்லாட்டி உங்க வீட்டுல நீங்க வளர்க்கக்கூடிய புறாவோ கிளியோ இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தூசியோ ஏதோ ஒண்ணு இத ட்ரிகர் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதை நம்ம கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா 100% இந்த நோயை நம்ம சீக்கிரமா குணப்படுத்திடலாம். ஆனா கொஞ்சம் தாமதப்படுத்தி இல்ல லேட்டாவோ இல்லாட்டி அலட்சியமா விட்டுட்டோம்னா இது உங்க லைஃபுக்கே ஒரு டேஞ்சரா முடியறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நிறைய பேஷண்ட் நம்ம லங் கிளினிக்ஸ்ல அன்எக்ஸ்பிளைன்டு காஃப், அன்எக்ஸ்பிளைன்டு பிரெத்லெஸ்னஸோட லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஆஸ்மா ட்ரீட்மெண்ட்லயோ இல்லாட்டி ஒரு டிபி ட்ரீட்மெண்ட்லயோ இனிஷியேட் பண்ணி அன்சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட் பண்ணியிருக்காங்க. பட் சர்ப்ரைசிங்லி இந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்மளால ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட அலர்ஜி சம்பந்தப்பட்ட ஒரு வியாதி நம்ம டயக்னோஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. அப்படி இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ்னால என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும், என்னென்ன சிம்டம்ஸ்லாம் வரும், இதை எப்படி நம்ம டயக்னோசிஸ் பண்ண முடியும், இதுக்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ இந்தியாவில் அவைலபிளாக இருக்கு, இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் நம்ம எப்படி நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் இந்த வியாதி சொல்கிற மாதிரி ஹைப்பர், அதாவது உங்கள் உடம்பு நார்மலாக இல்லாமல் ஹைப்பராக ரியாக்ட் பண்ணுது, ஹைப்பராக சென்சிட்டிவாக இருக்குது. இதனால் உங்கள் லங்கில் ஏற்படுற இன்ஃப்ளமேஷனுக்கு பேர் தான் நியூமோனைட்டிஸ். ஸோ இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமோனைட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு இன்ஃபெக்ஷன் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம ரியலைஸ் பண்ணணும். ரெண்டாவது, இது பியூரா ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது நுரையீரல்ல இருக்கக்கூடிய ஏர் சாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்வியோலைல இந்த இன்ஃப்ளமேஷன் ஏற்படுது. இந்த இன்ஃப்ளமேஷன் எதனால ஏற்படுது? அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு பொருள் உங்க நுரையீரல் வழியா உங்க ஏர் சாக்ஸுக்கு போகும்போது அது அந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ஏற்படுத்தி உங்க நுரையீரலை பாதிப்படைய செய்யுது. இந்த பாதிப்பு ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்கும் பொழுது, அதாவது டே டு டே நீங்க அந்த இன்சைட்டிங் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அலர்ஜனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது இந்த இன்ஃப்ளமேஷன், அதாவது அந்த நுரையீரலில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு எவ்ரிடே நடந்துகிட்டே இருக்கும் பொழுது அந்த இன்ஃப்ளமேஷன் உங்க நுரையீரல்ல ஸ்காரிங் ஏற்படுத்துது, அதாவது நுரையீரல்ல தழும்பு ஏற்படுத்தி உங்க நுரையீரல்ல ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷனுக்கு உள்ளாக்குது. இந்த ஃபைப்ரோசிஸ்னால முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சுவாசிக்கிற காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை அது சரியா நுரையீரல்ல இருக்கிற ஆல்வியோலர் சாக்ஸ்ல இருந்து உங்க ரத்தத்துல கலக்க விடுறதில்ல. இதனால உங்க ஆக்சிஜன் லெவல்ஸ் உங்க ரத்தத்துல குறைய ஆரம்பிக்குது. 95% மேல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் படிப்படியா 95ல இருந்து 94, 93 டேமேஜ் அதிகம் ஆக ஆக ஆக்சிஜன் லெவல்ஸ் குறைய ஆரம்பிக்குது. இதனால மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இது இல்லாம இந்த இன்ஃப்ளமேஷன்னால நமக்கு வறட்டு இருமல், அதாவது ட்ரை காஃப் சொல்லக்கூடிய நான் ப்ரொடக்டிவ் காஃப் வரதுக்கான சான்சஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்தியாவில் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் தான் இன்டர்ஸ்டீஷியல் லங் டிசீஸ்னால ஏற்படக்கூடிய ஃபைப்ரோசிஸ்க்கு மிக முக்கியமான காரணம். என்ன மாதிரியான என்விரான்மெண்டல் ட்ரிகர்ஸ் தான் இதை நமக்கு காஸ் பண்ணுதுங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ எந்தெந்த மாதிரியான என்விரான்மெண்டல் ட்ரிகர்ஸில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மிக முக்கியமாக இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸை காஸ் பண்ணுறது புறாக்கள், அதாவது பீஜியன்ஸ். இது இல்லாமல் ரெண்டாவது முக்கியமான பறவை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய
பேரட்ஸாகவும் லவ் பேர்ட்ஸாகவும் இருக்குது. மூணாவது மோல்ஸ். இந்த மோல்ஸ் நம்ம வீட்டில் எங்கேயாவது வளர்ந்துருக்கு, அதாவது ஃபங்கல் பேச்சஸ் எங்கேயாவது நம்ம வீட்டில் வளர்ந்துருக்குன்னா அது கூட உங்கள் ஹைப்பர் சென்சிட்டிவ் நியூமனைட்டிஸ்க்கு ஒரு முக்கியமான ட்ரிகராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ பேர்ட்ஸ்னால கண்டிப்பாக வரலான்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய மோல்ஸ் அண்ட் ஃபங்கஸ்னால வரலான்னு பார்த்துட்டோம். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிற ஃபார்மிங் கூட்ஸ், அதாவது வயல்லிருந்து டைரெக்டாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அது ஏதோ ஒரு கிரெயின்ஸாக இருக்கலாம், இல்லை அரிசியாக இருக்கலாம், அதில் வளரக்கூடிய ஃபங்கஸ்னால கூட இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் வரத்துக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏர் கூலர்ஸும் ஏசி ஃபில்டர்ஸும் இது சுத்தமாக இல்லைன்னா கூட உங்களுக்கு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் வரலாம். அஞ்சாவது மிக முக்கியமான விஷயம், உங்கள் வால்ஸில் இருக்கக்கூடிய வாட்டர் லீக்கேஜஸ், இல்லை டேமேஜ் ஆகிருக்க வால்ஸில் இருக்கக்கூடிய வாட்டர் லீக்கேஜஸ், இந்த மாதிரி விஷயத்தினால கூட ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் வரலாம். ஆறாவது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் படுத்து தூங்குற மேட்ரஸஸ் ரொம்ப வெட்டாவோ டேம்பாவோ அதில் ஒரு ஃபங்கல் ஸ்மெல் வந்தாலோ அதிலிருந்து கூட இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் நம்மளை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்கு. 6 முக்கியமான என்விரான்மெண்டல் ட்ரிகர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த 6 மட்டும்தான் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் காஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் வரத்துக்கு இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 50லேருந்து 60 என்விரான்மெண்டல் ட்ரிகர்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ட்ரிகர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு டீடைல்டு ஹிஸ்டரி எடுத்தாதான் நமக்கு அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ்க்கு ஒரு 5 முக்கியமான சிம்டம்ஸ் இருக்கு. அதில் மிக முக்கியமான சிம்டம் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண ட்ரை காஃப்னு சொல்லக்கூடிய வறட்டு இருமல். ரெண்டாவது மூச்சு திணறல். இது ஸ்லோவாக ஆரம்பித்து போக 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 அதிகமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். மூணாவது முக்கியமான விஷயம் செஸ்ட் டைட்னஸ்ன்னு சொல்லக்கூடிய நெஞ்சு இறுக்கி பிடிச்சி மூச்சு விடுற மாதிரி இருக்கலாம். நாலாவது மிக முக்கியமான விஷயம் ஃபட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய சோர்வு தன்மை. அஞ்சாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் கண்டிப்பா சில பேர்த்துக்கு வரலாம். எப்போ வரலாம்? எப்பப்பெல்லாம் நீங்க பேர்ட்ஸுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறீங்க, எப்பப்பெல்லாம் இந்த ட்ரிகர்ஸ்க்கு நீங்க எக்ஸ்போஸ் ஆகுறீங்களோ அப்போ ஃபீவர் வரதுக்கான சான்ஸ் நிறையா இருக்கு. ஆறாவது சில பேருக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கான டாலரன்ஸ் லெவல் குறையலாம். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் எப்போ அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பப்பெல்லாம் வீட்டுக்குள்ளேயோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்லேயோ இந்த ட்ரிகர்ஸுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகுறீங்களோ அப்பப்பெல்லாம் அதிகரிக்கும். ரொம்ப முக்கியமான க்ளூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரிகர்ஸை விட்டு நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணும் பொழுது ஒரு 4-5 நாள் நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் இல்லாத பொழுது உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் கம்ப்ளீட்டாக நின்று போகிறதுக்கோ இல்லாட்டி குறையறதுக்கோ வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான க்ளூ. நீங்கள் தொடர்ச்சியாக இருமிட்டே இருக்கீங்க, ஆனால் ட்ராவல் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த இருமல் நின்றுடுச்சு, நான் ஒரு 4-5 நாள் வெளியூர் போயிருந்தேன், எனக்கு அந்த இருமல் வரல, திருப்பி என் வீட்டுக்கு வந்தோன்னே தான் வருது, இல்லை என் மொட்டை மாடிக்கு போகும்போது தான் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸை நீங்கள் அக்யூட் ஹெச்பி, கிரானிக் ஹெச்பின்னு 2 விதமாக பிரிச்சுக்க முடியும். இந்த அக்யூட் ஹெச்பியில் ஃபீவர் இருக்கலாம், ஒரு மாதிரி குளிர் ஜுரம் இருக்கலாம், மூச்சு திணறல் இருக்கலாம், இருமல் இருக்கலாம். இது கொஞ்சம் நாளைக்கோ இல்லை கொஞ்சம் நேரத்துக்கோ வந்துட்டு உடனே செட்டில் ஆகிடும். இந்த கிரானிக் ஹெச்பி ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று. இதில் என்ன நடக்கும்னா, நம்ம டெய்லி பேசிஸில் இந்த அலர்ஜனோட இந்த இன்சைட்டிங் என்விரான்மெண்டல் ட்ரிகரோட இன்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும் நம்ம பாடி. ஸோ இதனால் கிரானிக் பிரெத்லெஸ்னஸ் வரலாம், அது இல்லாமல் வெயிட் லாஸ் வரலாம், தொடர்ச்சியான வறட்டு இருமல் வரலாம், ஃபெட்டிக்னு சொல்லக்கூடிய சோர்வுத்தன்மை அதிகமாக வரலாம். ஸோ இந்த கிரானிக் ஹெச்பியை நம்ம அப்படியே ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோன்னா அது ரொம்ப பெர்மனண்ட் டேமேஜஸை நம்ம லங்குக்கு காஸ் பண்ணும். எப்படி காஸ் பண்ணும்னா, இது நம்ம காற்று பையை டேமேஜ் பண்ணி அதில் தழும்பு ஏற்படுத்தி நம்ம லங்கில் ஃபைப்ரோசிஸ் உற்பத்தி பண்ணி நம்ம லங்ல இருந்து ஆக்சிஜன் ப்ராப்பராக பிளட்டுக்கு போகாமல் விட்டு லங் ஃபெயிலியர் ஏற்படுத்தி அது மூலமா ஈவன் டெத் கூட ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் டயக்னோஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கஷ்டமா? ஆக்சுவலி நமக்கு ப்ராப்பராக ஒரு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸை
கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஸோ இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் ஏதாவது ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் இருக்கா இல்லையான்னு நம்ம டாக்டர்ஸ் கிட்ட டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ரெண்டாவது, நீங்க டிஸ்க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பல்மனாலஜிஸ்ட் உங்களுக்கு ஹெச்பி சஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா அவங்க ஹெச்ஆர்சிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை ரெசல்யூஷன் சிடி ஸ்கேன் கேட்பாங்க. அந்த ஹை ரெசல்யூஷன் சிடி ஸ்கேன்ல ஸ்பெசிபிக் பேட்டர்ன்ஸை வச்சு இது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். சில டிஃபிகல்ட்டான கேசஸுக்கு பிளட் டெஸ்ட் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இம்யூனிட்டி ஃபேக்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்றதுக்கான பேனல், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி பேனல் அப்படிங்கிற பிளட் டெஸ்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. சில செலக்டட் பேஷண்ட்ஸுக்கு மூச்சு குழாயில டியூப் போட்டு சளியை எடுத்து டெஸ்ட் பண்ணக்கூடிய பிராங்கோஸ்கோப்பியும் உங்க பல்மனாலஜிஸ்ட் அட்வைஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. ஒன்ஸ் இந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் நம்ம டயக்னோசிஸ் பண்ணிட்டோம்னா இதுக்கு மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டிகோ ஸ்டீராய்ட்ஸ். நம்ம ஸ்டீராய்ட்ஸ்னு சொல்லக்கூடிய கார்டிகோ ஸ்டீராய்ட்ஸ் தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த கார்டிகோஸ்டீராய்ட்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கார்டிகோஸ்டீராய்ட்ஸை எடுக்க நம்ம நுரையீரலில் ஏற்பட்டிருக்க இன்ஃப்ளமேஷனை குறைச்சு ஸ்காரிங் ஆக விடாம, ஃபைப்ரோசிஸ் போக விடாம நம்ம லங்கை இது திருப்பி நார்மல் ஃபேஸுக்கு கொண்டு வந்து செட்டில் பண்ணும். இந்த கார்டிகோஸ்டீராய்ட் தெரப்பி உங்க டாக்டர் உங்க லங்கை அசஸ் பண்ணிட்டு இது எவ்வளோ நாட்களுக்கு தேவை, 4 வீக்ஸுக்கா, 8 வீக்ஸ்க்கா, 12 வீக்ஸுக்கான்னு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த கார்டிகோஸ்டீராய்ட் தெரப்பி இல்லாம சில பிராங்கோடைலேட்டர்ஸை உங்க டாக்டர்ஸ் இன்ஹேலர்ஸா கொடுக்கலாம். இல்லாட்டி சில இம்யூன் மாடுலேட்டர் ட்ரக்ஸ் கூட உங்க தெரப்பியில ஆட் பண்ணலாம். ஸோ இந்த டிஸ்கஷன்ல ஒரு முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஒரு 56 year old பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு ஃபீமேல் பேஷண்ட், ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க. அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு வறட்டு இருமல், மூச்சு திணறல் ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ என்கிட்ட சொன்னாங்க, நான் நிறையா இடத்துக்கு போனேன் டாக்டர், இன்ஹேலர்ஸ்லாம் எடுத்தேன், ஆஸ்மான்னு சொன்னாங்க, ஆனால் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு எதுவுமே செட்டில் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ் இருக்கா, நம்ம டிஸ்கஸ் பண்ண 6 ட்ரிகர்ஸில் ஏதாவது ட்ரிகர்ஸ் இருக்கான்னு அவங்களுக்கு கேட்டேன். அவங்க ரொம்ப க்ளீனாக ஸ்பெசிஃபிக்காக சொன்ன ஹிஸ்ட்ரி என்னென்னா, எவ்ரிடே என் ஸ்கூல் கிளாஸ் ரூம் வெளியில் பீஜியன்ஸ், அதாவது புறாக்கள் வந்து உக்காந்துருக்கும். அதுவும் 1-2 இல்லை, கிட்டத்தட்ட 40-50 புறா எங்கள் ஸ்கூல் கிரவுண்டில் இருக்கும். அவ்வளவு புறாவும் எங்கள் கிளாஸ் ரூமை சுற்றி தான் உக்காந்துருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இது ஒரு பிக்கஸ்ட் க்ளூவாக இருந்ததுனால அந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு இமீடியட்டாக ஒரு லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு ஹெச்ஆர்சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அந்த ஹெச்ஆர்சிடி ஸ்கேன் லங்ஸில் கிளாசிக்கலாக அவங்களுக்கு ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ்க்கு என்னென்ன ஃபைண்டிங் இருக்குமோ அது எல்லாமே இருந்துச்சு. அந்த பேஷண்ட்டை கார்டிகோஸ்டீராய்ட் தெரப்பி ஸ்டார்ட் பண்ணி 4 வீக்ஸில் ஷி ஹேட் அ ட்ராமேட்டிக் இம்ப்ரூவ்மெண்ட். அவங்களோட ஆக்சிஜன் லெவல் 89% இருந்து கிட்டத்தட்ட 94%க்கு அந்த 4 வீக்ஸ்லேயே இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஷி ஸ்டில் அண்டர் மை ட்ரீட்மெண்ட். கிட்டத்தட்ட ஒரு 8 months-ஆக ஃபாலோ அப் வந்துட்டு இருக்காங்க. லங் ஃபங்க்ஷன்ஸ் பியூட்டிஃபுல்லாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி சிம்டம்ஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸ் வந்துட்டாலே நமக்கு உடனே இது கிரானிக் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமனைட்டிஸாக மாறிடும், லங் ஃபெயிலியர் வந்துடும், நம்ம ஐசியூக்கு போயிடுவோம் அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. The main factor here is identifying you have hypersensitivity pneumonitis. நம்ம அதை எவ்வளவு சீக்கிரமா ஐடென்டிஃபை பண்றோமோ அது அவ்வளவு சீக்கிரமா ரிவர்ஸும் பண்ண முடியும். So if you have chronic cough, breathlessness or chronic fatigue, நீங்க கண்டிப்பா உங்களுக்கு hypersensitivity pneumonitis இருக்கா இல்லையாங்கிறத எவாலுவேட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன 6 triggering factors அட்லீஸ்ட் நீங்க டே டு டே பேசிஸ்ல எக்ஸ்போஸ் ஆகுறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்படி அதுக்கு ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா உங்க பல்மனாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி நீங்களே ப்ரோஆக்டிவா, எனக்கு வந்து வறட்டு இருமல் இருக்கு, மூச்சு வாங்குது, நான் வந்து இந்த 6 ட்ரிகர் ஃபேக்டர்ஸில் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் பீஜியன்ஸோட எக்ஸ்போஷர் இருக்குது, இல்லாட்டி எங்கள் வீட்டில் மோல்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு, இல்லை இங்கே ஏசி ஃபில்டர் ஒரு ஏர் கூலர்ஸில் ஃபங்கல் ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ணி ஹைப்பர் சென்சிட்டிவ் நியூமனைட்டிஸ்க்கு எங்களை எவாலுவேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பல்மனாலஜிஸ்ட் அதை பண்ணி உங்களுக்கு ஹெச்பி இருக்கா இல்லையான்னு டயக்னோஸ் பண்ணி உங்களை சீக்கிரமாக அதிலிருந்து க்யூர் பண்ண முடியும். இதை நம்ம இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு பெர்மனன்ட் லங் டேமேஜ்க்கு லீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா
யாராவது கிரானிக் காஃப்லையோ பிரெத்லெஸ்னஸ்லையோ இல்லை பீஜின் எக்ஸ்போஷருக்கோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க and also subscribe our channel for more lung health related videos.